ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸ்டே டியூன் வித் த்ரீ. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டெலிஷியஸான மில்க் மேகி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மேகி ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் மேகி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு பால், அப்ராக்சிமேட்டாக 200 ml இருக்கும். அதாவது நம்ம மேகிக்கு எப்போவுமே தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதே அளவு நான் பால் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த பால்லேயே நல்லா அந்த மேகி வெந்து வரணும், சாஃப்டாக குக் ஆகி வரணும். அது வரைக்கும் இது குக் பண்ணி எடுத்துக்கலாம். பால் எல்லாமே நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ இன்னொரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 3லேருந்து 4 பல் அளவுக்கு பூண்டை சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு கேரட் கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடவே டொமேட்டோ சாஸ் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஷேஷ்வான் சாஸ் இருந்துச்சு அப்படின்னா சில்லி பவுடருக்கும் இந்த சாஸ்க்கும் பதிலாக நீங்கள் டேரெக்டாக அது மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்கும். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இந்த சாஸ் வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். கடைசியாக நம்ம இந்த மேகி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது மேலே இந்த சாஸ் நம்ம போட்டு சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை வந்து மில்கில் செஞ்சுருக்கோம், டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இதில் ஸ்வீட்னஸே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.